ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு ஆசியாஸ் தமிழ் கிச்சன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஈத் அன்னைக்கு எடுத்த விலாக் தான் பார்க்க போகிறோம். ஈத் அன்னைக்கு நான் என்னென்ன ரெசிபிஸ் செஞ்சேன், எங்களுக்கு எப்படி போச்சுங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஈத் அன்னைக்கு காலையில் சுபு தொழுதுக்கு அப்புறமா நான் பால் சூடு பண்ணிகிட்ருக்கேன். இது காஃபி கண்ணி தான் சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்கப்புறமா நான் அந்த நைட்டு கழுவின பாத்திரம்லாம் அந்த கூடையில் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். இப்போ இதை எடுத்து வச்சதுக்கப்புறமா நான் எக்கு பாயில் பண்ணிக்க போகிறேன். இப்போ நான் டிஃபன் சாப்பிட லேட் ஆகுங்கிறதுக்குனால எக் பாயில் பண்ணி சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு எக்கு வேக வச்சுக்கிட்டு இருக்கேன். இதை வேக வைக்கிறதுக்கு நான் தண்ணி ஊற்றிட்டு ஒரு கொஞ்சோண்டி உப்பும் அதுக்கப்புறம் லைட்டாக எண்ணெயும் சேர்த்து வேக வைக்க போகிறேன். இப்போ இது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும். இப்போ நம்ம காஃபி குடிக்க போகிறேன். இப்போ காஃபி குடித்ததுக்கப்புறமா டிஃபன் வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போ தாளிக்கிறதுக்கு சிக்கன் குருமா தான் செய்ய போகிறேன். சிக்கன் குழம்பு செய்கிறதுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை வெட்டி சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்ததுக்கப்புறமா 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 2 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போ வதக்கினதுக்கப்புறமா நான் சிக்கன் சேர்த்துக்கிறேன். இது ஒரு 1/4 கிலோ சிக்கன் இருக்கும். அப்புறம் உப்பும் மிளகாத்தூளும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் நல்லா உப்பு பிடிக்கும். இப்போ எடுத்துட்டு இதில் நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். ஒரு 4 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். இதை விட்டதுக்கப்புறமா இதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு வேகிறதுக்கு அளவு தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். குக்கரில் 4 விசில் வந்ததுக்கப்புறமா எடுத்து நான் தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு கொதி வந்ததும் இறக்கிடலாம். இப்போ இடியாப்பமும் சிக்கன் குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டதுக்கப்புறமா அப்புறம் ஸ்வீட் செய்யலான்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். ஸ்வீட் செய்கிறதுக்கு நான் 1 லிட்டர் பால் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் நான் அந்த ஆச்சி பாயாசம் மிஸ் தான் செய்ய போகிறேன். சரி, ஈஸியாக செய்யணும்னு சொல்லிட்டு இது எடுத்துருக்கேன். இப்போ இதை ஒரு பேக்கெட் ஃபுல்லாத்தையும் இதில் நான் கலந்துக்கிறேன். இப்போ கலந்ததுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் தேவைன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சமாக கண்டென்ஸ் மில்க் சேர்க்க போகிறேன். மில்க் மேட் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதை நல்லா திக்கார வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் காய்ச்சி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் நான் இதை ஃப்ரிட்ஜில் வச்சு தான் சர்வ் பண்ண போகிறேன். அப்போ தான் திக்காக க்ரீமியாக சூப்பராக இருக்கும். இது ஃபஸ்ட்டே ஸ்வீட் செஞ்சு எடுத்து வச்சிட்டேன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். அப்புறமா சாப்பிடும்போது எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது பிரியாணி வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு மட்டனில் உப்பு சேர்த்துட்டு அப்புறம் தயிர் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்புறம் 2 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதை நம்ம ஃப்ரீசருக்குள்ளே வச்சுக்க போகிறேன். அப்போ தான் நல்லா மேரினேட் ஆகி வரும். இப்போ இதை மூடி போட்டு நான் ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். இதுக்கப்புறமா சிக்கன் 65க்கு மேரினேட் பண்ணணும். அதுக்கு ஒரு 2 டீஸ்பூன் போல் தயிர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, அப்புறம் 2 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறமா நான் பஜ்ஜி போண்டா மிக்ஸ் சேர்ப்பேன். அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் போல் மைதா மாவு. இப்போ மைதா மாவும் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவரும் சேர்த்துக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் போட்டால் தான் நல்லா முறுமுறுன்னு வரும் சிக்கனு. இது சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் நான் லெமன் ஜூஸ் சேர்க்க மறந்துட்டேன். அப்புறமா தான் நான் சேர்த்துக்கிட்டேன். இந்த 1 டீஸ்பூன் போல் லெமன் ஜூஸும் சேர்த்துக்கணும். இப்போ லெமன் ஜூஸும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ பிரியாணி ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம சிக்கனையும் அப்புறமா பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ இதை நல்லா மேரினேட் ஆகட்டும். இது மூடி போட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுக்க போகிறேன்.
இதுக்கப்புறமா நான் பிரியாணிக்கு அரிசி எடுத்து வைக்கிறேன். பாஸ்மதி ரைஸ் தான். ஒரு 3 டம்ளர் அரிசி எடுத்து நான் ஒரு 4 டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்க போகிறேன். ஒரு 1 ஹவர் ஊறினா நல்லா ரைஸ் நல்லா நீளமாக வரும். இப்போ பிரியாணியும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை ஊற வச்சதுக்கப்புறமா இப்போ தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன் பிரியாணிக்கு. இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் நெய் ஊற்றிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெயும் சேர்த்துட்டு அப்புறமா ஒரு பிரியாணி இலை, 3 பட்டை, 4 கிராம்பு, 3 ஏலக்காய் இதை வந்து பவுடர் பண்ணிக்கிறேன். மிக்சியில் பவுடர் பண்ணிவிட்டு இதில் சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு 3 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். நல்லா பெரிய வெங்காயமாக 3 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் வெட்டி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போ இது ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கியாச்சு, ப்ரௌன் கலரில் ஆகிடுச்சு. இப்போது 3 தக்காளி நான் சேர்த்துக்கிறேன். இது நல்லா பெரிய தக்காளி தான். அப்புறமா வந்து நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். நம்ம கறியிலையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கோம், அதனால் இந்த அளவுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ இது குழையிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இதுக்கப்புறமா நான் புதினா கால் கட்டு, கொத்தமல்லி கால் கட்டு சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்குங்க. இந்த தக்காளியோடு இது எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கி வரணும். இந்த வதங்கி வர்றதுல தான் நம்மளுக்கு பிரியாணியோட டேஸ்ட்டே இருக்குது. இப்போ மட்டன் நல்லா ஊறி வந்துருச்சு. இதையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம மேரினேஷனுக்கு போட்டிருக்கோம். இப்போ தண்ணி ஊற்றும் போது உப்பு தேவைன்னா சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1.5 டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு தான் நம்ம அரிசிக்கும் தண்ணி வைக்கணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் 1 டீஸ்பூன் போல் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், இதில் சீரகத்தூள் எல்லாம் கலந்துக்கிறதுனால நான் இதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் சீரகத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி 4 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் சிக்கனையும் பொரிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இது நல்லா ஊறி வந்துருச்சு. இதே நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்தால் தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும் டைமிங். இப்போ கறி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நான் ஏற்கனவே 1.5 டம்ளர் கறிக்கு தண்ணி வச்சுருக்கேன்ல, அதனால் வந்து இதில் வந்து ஒரு 3 டம்ளர் அரிசிக்கு 6 டம்ளர் தண்ணி, மீதி 4.5 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு அரிசியும் சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறமா உதிரியாக வரதுக்காக லெமன் ஜூஸும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு குக்கரை மூடி ஒரு விசில் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கோங்க, கரெக்டாக வந்துடும். இப்போ சிக்கனையும் பொரித்து எடுத்தாச்சு, பிரியாணியும் நம்ம அடுப்பில் வச்சாச்சு. நான் இன்றைக்கி குக்கர்லேயே பண்ணிட்டேன். வீட்டுக்கு மட்டும் செய்கிறதுனால நான் குக்கர்லேயே பண்ணியாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பிரியாணி சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. மட்டன் பிரியாணி பாருங்கள், உதிரியாக அவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ இதோட ஸ்பெஷல் மட்டன் பிரியாணி நாங்கள் சாப்பிட போகிறோம். இப்போ நான் இதை சர்வ் பண்ண போகிறேன். இப்போ மட்டன் பிரியாணி வச்சுக்கலாம். இதுக்கு காம்பினேஷனாக சிக்கன் 65யும் ஆனியன் ரைத்தாவும் நான் வச்சுக்கிறேன். இந்த vlog உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனல் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதோட அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸை உடனே ஓப்பன் பண்ணி பார்க்க முடியும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.